வணக்கங்கண்ணா. நான் இப்போ வந்து ஜி ஸ்டாரோட HDMI கிட்டோட பேனல் ஃபிட் பண்ணி பார்க்க போகிறீங்க. இதே மாதிரி 2 பீஸ் வரும். இது வந்து பிளெயினாக ஒரு பீஸ் வரும், இந்த கட்டிங்கோட ஒரு பீஸ் வரும். இந்த கட்டிங்கோட வர பீஸ் வந்து நீங்கள் சென்சார் ஹோல்ஸுக்கு மேட்ச் பண்ணிக்கணும். இந்த சென்சார் ஹோல்ஸுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கணும். சென்சார் ஹோல்ஸ்க்கு மேட்ச் பண்ணிக்கணும். இன்னொரு பீஸ் வந்து நார்மலாக நீங்கள் இந்த பக்கம் மேட்ச் பண்ணிக்கணும். இந்த பக்கம் மேட்ச் பண்ணிக்கணும். இதே மாதிரி நீங்கள் ஸ்க்ரூ போட்டுட்டு சென்சார் ஹோல்ஸ் எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் வந்து நீங்கள் நட்டு போட்டு பேனல் அக்ரலிக்கில் இப்படி உள்ளே ஒட்டிட்டு இந்த பக்கம் வந்து இந்த ஹோல்ஸ் இல்லாத பீஸு இந்த பக்கம் அதே மாதிரி ஹோல்ஸ் போட்டு நீங்கள் திருப்பி இப்படி ஒட்டிட்டிங்கன்னா போதும். ஒட்டிட்டிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பீஸ் அப்படியே நீங்கள் இந்த ஆப்டிக்கல் எந்த பக்கம் சென்சார் வருதோ அந்த பக்கம் அப்படியே வச்சு நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். வச்சு ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா போதும். சென்சார் ஹோல்ஸ் இந்த பக்கம் இருக்கும். சென்சார் ஹோல்ஸ் வர்ற பக்கம் நீங்கள் இந்த பீஸ் வைக்கணும். அது நீங்கள் பேனல் எந்த பக்கம் வருதுங்கிற நீங்கள் பார்த்துக்கணும்.